இந்த 24 வோல்ட் மிஷின் திருநெல்வேலியிருந்து அனுப்பியிருந்தாங்க. பேட்டரியோட டெர்மினல் தனியாக, பேட்டரி கவர் தனியாக தான் அனுப்பியிருந்தாங்க. ஃபர்ஸ்ட் பேட்டரியோட டெர்மினல் ரொம்ப ரஸ்ட்டாக இருந்தனால அதை என்கார பிட்ட வச்சு சுத்தம் பண்ணிட்டு, ஸ்பாட் வைக்கிற நிக்கல் ஸ்ட்ரிப் வச்சு பேட்டரி டெர்மினல் பூசா மாற்றிட்டு, பாசிட்டிவ்க்கு ரெட் கலர் வயரும் நெகட்டிவ்க்கு பிளாக் கலர் வயரும் அதில் வந்து சால்ட்ரிங் வச்சு எடுத்துக்கிட்டேன். இப்போ பேட்டரி டெர்மினல் பேட்டரியோட டாப் கவர் வச்சு பேட்டரி டெர்மினல் வெளியே வராமல் இருக்க ஒரு ஸ்க்ரூ போட்டுக்கிட்டேன். 5 பேட்டரி ஒரு பிஎம்எஸ்னு 21 வோல்ட்டாக தான் அதை அசம்பிள் பண்ண போகிறோம். பேட்டரி பிஎம்எஸ்னு அசம்பிள் பண்ணிட்டு பேட்டரியோட பாட்டம் கவர் 12 mm ட்ரில் பண்ணி சார்ஜிங் ஜாக்கெட் மாட்டிட்டு, இப்போ பேட்டரி டெர்மினல் வயர் சார்ஜிங் ஜாக்கெட் வயர் எல்லாத்தையும் பிஎம்எஸ் கனெக்ட் பண்ணிட்டேன். எக்ஸ்ட்ராவாக இருக்கிற ஸ்பேஸ் எல்லாத்துலேயும் ஃபோம் வச்சு ஃபில் பண்ணிட்டு பேட்டரியை க்ளோஸ் பண்ணிட்டேன். சார்ஜிங்க்கு சார்ஜர் ரெட் கலர் லைட்டும், சார்ஜ் ஃபுல்லாயிட்டாக க்ரீன் கலர் லைட்டும் மாற சார்ஜர் கொடுத்துருக்கேன். சார்ஜ் ஃபுல்லான ஸ்கூட்டர்ஸ் பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு வெரிஃபை பண்ணியாச்சு. இந்த மாதிரி என்ன மாடல் பேட்டரி மிஷினாக இருந்தாலும் ரிப்பேரில் ஆல்ட்ரேஷனுக்கு கனெக்ட் பண்ணுங்கள்.